நம்மளுடைய வீட்டில் தேனி பெட்டிகளை வச்சுருக்கிற இடம் அமைப்பு. ஒவ்வொரு தேனி பெட்டிகளையும் இந்த மாதிரி 3 அடி உயரத்தில் வைக்கிறது மிகவும் நல்லது. இதை வந்து ஃபேமிலி பாக்ஸ்ன்னு சொல்லுவோம். இது வந்து சூப்பரு. இது வந்து மேல் மூடி. இது அடிப்பலகை கீழே இருக்கிறது வந்து. இப்போது நம்ம இன்னொரு பாக்ஸில் இருக்கிற சூப்பரில் இருக்கிற அந்த ஹனி ஸ்டோர் பண்ணியிருக்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தேன் எடுக்கிறது தெரியுதுங்களா, சீல் பண்ணியிருக்கிறது. நம்ம ரப்பர் பேண்டு போட்டு கட்ட வச்சுருக்கோம் வாழ்நாள் கிடைக்காததால். இந்த மாதிரி 75% சீல் பண்ணிடுச்சுன்னா நம்ம அதில் இருக்கிற ஹனியை வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிக்கலாம். நம்ம எடுக்க போகிறது வேறு பெட்டியில் எடுக்க போகிறோம். இப்போ இந்த பெட்டியில் தேன் எடுக்க போகிறோம். விவாதம் எப்படி இன்னும் போய் எட்டக்குது பின்னாடி போய் நேராகவே புரியுது. இப்போ இதில் தெரியுது இதனால கிளியராக. இப்போ தேன் வச்சுருக்குது தெரியுதுங்களா, ஃபுல்லாக சீல் பண்ணியிருக்கு. இந்த பக்கமும் ஃபுல்லாக தேன் வச்சுருக்கு. இன்னும் கொஞ்சம் பின்னாடி போய் இப்போ தேனீக்கெலாம் நம்ம உதறி விட போவோம். தெரியுதா கற்றுறது? இப்படி வந்தாங்க கொஞ்சம் சூரியன். இந்த மாதிரி தேனீக்கள் மாதிரி கையில் எடுத்து வச்சுக்கணும். இப்போ நம்ம இந்த 2 தேனடையும் எவ்வளோ வெயிட் இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். வெயிட் மிஷினில் தெரியுதாங்க, கிளியராக தெரியுதான். இப்போ இந்த தேனடை எவ்வளோ வெயிட் இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். 443 கிராம் இருக்குது. 100 கிராம் இந்த மரச்சட்டம் போயிடுச்சுன்னு வச்சுட்டா கூட மீதி 330 கிராம் இருக்குது இந்த அடை. இன்னொரு அடையை நம்ம பார்த்தோம்னா 342 கிராம் இருக்குது. 100 கிராம் அது போயிடுச்சுன்னா கூட 1/4 கிலோ தேனும் அதில் ஒரு 300 கிராம், மொத்தத்துக்கு 2லேயும் சேர்த்து 1/2 கிலோ தேன் இருக்குது. இந்த மாதிரி நம்ம சீல் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி இப்போ நம்ம இந்த சீல் பண்ணியிருக்கிறத எப்படி இது பண்ணுறோன்னு சொல்லி பார்க்கலாம். வந்துட்டு எக்ஸ்ட்ராக்டர் தேனடை. இது வந்துட்டு எக்ஸ்ட்ராக்டர் தேன் எடுக்கிற கருவி. பேசுறது இப்போ இந்த மாதிரி சீல் பண்ணியிருக்கத நம்ம நைஃப் வச்சு இந்த கேப்பை தெரியுதா கிளியராக
இந்த கேப்பை இப்படி ரிமூவ் பண்ணுறோம், மூடி இருக்கிறதெல்லாம். ரிமூவ் பண்ணதை இப்படி உள்ளே தெரியுதா கிளியராக, இப்படி உள்ளே போட்டுடுறோம் ஃப்ரேமை வந்துட்டு. இந்த மைய ஈர்ப்பு விசை மூலமாக இது வந்து வேலை செய்யும். இப்போது இந்த ஃப்ரேம் தெரியுதுங்களா, தேன் இருக்கிறது நல்லா தெரியுதா. பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஹோல்குள்ளேயும் தேன் இருக்குது. இப்போ நம்ம இதை வந்துட்டு இந்த சட்டத்துக்குள்ளே போட்டுட்டோம். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா எக்ஸ்ட்ராக்ட் பண்ண போகிறோம். பொறுமையாக வேகமாக சுற்றினா தேன் அடை வந்து உடஞ்சிடும். பொறுமையாக ஆரம்பிக்கும். இந்த மாதிரி சைடில் அடிக்கிறது தெரியுதா. தேன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த ட்ரம்மில் பார்த்திங்கன்னா சைடில் தெரியுதா நல்லா கிளியராக. சைடில் அடிச்சிருக்கு பாருங்கள் புள்ளி புள்ளியாக. வெளியில் எட்டுக்கு தூக்கியிருக்காங்க. சைட்லலாம் பார்த்திங்கன்னா புள்ளி புள்ளியாக ஓரத்துலலாம் சுற்றி அடிச்சிருக்கு பாருங்கள். அதுதான் மைய ஈர்ப்பு விசை மூலமாக அந்த தேன் வெளியில் தேன் அடைகிறது. பொறுமையாக சுற்றும்போது இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த பக்கம் ஒரு சொட்டு தேன் கூட இல்லை பாருங்கள், தெரியுதா. ஃபுல்லாக தேன் ஃபுல்லாக வெளில வந்துருப்பாங்க. இந்த பக்கம் இருக்கிற தேன் அப்படியே இருக்குது. அப்போ தலைகீழ, அதாவது வெளிப்பக்கமான இந்த பக்கமாக இந்த ட்ரம்மை ஒட்டி இருக்கிறது பக்கத்தில் இருக்கிற தேன் வந்து வெளியில் வந்துடும். உள் பக்கமாக இருக்கிற தேன் அப்படியே இருக்கும். அதை நம்ம திரும்பி இந்த ஃப்ரேமை வந்து இப்படி தலக்க மாற்றி போட்டு இப்போ பார்த்திங்கன்னா இதை பார்த்தா புரியும். ஒரு சொட்டு தேன் கூட இல்லை இதில் வந்து, எங்கேயுமே தேனே இல்லை. இந்த பக்கம் பார்த்தோன்னா தேன் அப்படியே இருக்குது, தெரியுதா கிளியராக. இப்போ இதை வந்து நம்ம இப்படி உள்ள, அதாவது வெளிப்பக்கம் அது இருக்கணும். தேன் இருக்கிறது வெளிப்பக்கம் இருக்கணும். ஃபஸ்ட் டைம் எடுத்து வெளிப்பக்கம் இருக்க தேன் வந்துடும். அதனால் ஃப்ரேமை நம்ம வந்து தலக்கு மாற்றி போடுறோம். திரும்பி போட்டுட்டு மேலே இப்போ நம்ம தேன் எடுக்கிறது எப்படி அப்படின்னு சொல்லி வீட்டில் தேன் பெட்டிகளை வச்சுருக்கிற இடம் வந்துட்டு இது தெரியுங்களா. இப்போ ஒவ்வொரு தேனி பெட்டிகளையும் இந்த மாதிரி இப்போ ஒரு 3 அடி உயரம் இருக்கிற இதில் அமைக்கிறது நல்லது. தேன் பெட்டிகள் இது வந்து ஃபேமிலி பாக்ஸ்னு சொல்லுவோம். வெயிட்லெஸ்ஸாக இருக்குது. அப்படியே வந்து இது மேல் மூடி ரெண்டும் ஒவ்வொன்றும் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த ஃப்ரேம் பார்த்திங்கன்னா முன்னாடி 444 கிராம் இருந்துச்சு. இப்போ முன்னாடி பார்த்திங்கன்னா 444 கிராம் இருந்துச்சு இந்த தேன் அடை. இதே தான். இந்த பக்கம் கொஞ்சம் ரொம்ப உயரமாக இருந்துச்சு, அது ஃபுல்லாக நசுங்கிருச்சு நம்ம கட் பண்ணதில். இப்போ வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எவ்வளோ இருக்குது, 97 கிராம் இருக்குது. இது 350 கிராம் இருந்தது இந்த சின்ன அடை. இதை பார்த்திங்கன்னா எவ்வளோ இருக்குது, அதுவும் 92 கிராம் இருக்குது. பார்த்திங்கன்னா இதில் இந்த மாதிரி கடிச்சு இந்த டேமேஜ் ஆகிருக்குல்ல, இப்போ தான் நசுங்கி இருக்குதுல்ல, இது எல்லாத்தையுமே தேனீக்கள் வந்து கடிச்சு இப்போ சரி பண்ணி நம்ம இப்போ இதை கொண்டு போய் அப்படியே பெட்டிக்குள்ளே வைக்க போகிறோம். இப்போ நம்ம நார்மலாக தேன் எடுக்கிறவங்களுக்கும் நமக்கும் இதுதான் வித்தியாசம் வளர்க்குறதுக்கும். அப்படியே பெட்டிக்குள்ளே கொண்டு வந்து வச்சிட்டோம். புரியுதுங்களா. பெட்டிக்குள்ளே வச்ச உடனேவே இங்கே தேனீக்கள் ரெடியாக காத்துட்ருக்கோம். ஏன்னா நம்ம அதோடைய அடையை வெளில எடுத்துகிட்டு போயிட்டோம். கொண்டு வந்து வச்ச உடனேவே அதுங்க கடித்து அது எல்லாத்தையும் நம்ம, அதாவது நம்ம என்னெல்லாம் அதில் டிஸ்டர்ப் பண்ணி விட்டோமோ அது எல்லாத்தையும். இப்போ இதை பார்த்திங்கன்னா இந்த பக்கம் நம்ம ஃபுல்லாகவே நசுக்கிட்டோம். உள்ளேயே போயிடுச்சு நசுங்கி கட் பண்ணி. தெரியுதுங்களா. இந்த பழைய அடைக்கும் இங்கே எக்ஸ்டெண்ட் பண்ணி கட்டியிருக்கிறதுக்கும் இருக்கிற வித்தியாசம். இது ஃபுல்லாக நசுக்கிட்டோம். நம்ம வந்து இங்கே எவ்வளோ ஹைட் இருக்குது, இங்கே எவ்வளோ ஹைட் கம்மியாக இருக்குது, அது எல்லாத்தையுமே அது வந்து சரி பண்ணிட்டோம். வச்சுட்டு நம்ம இன்னும் கூட 2 அடைகளில் தேன் இருக்குது. நம்ம உங்களுக்கு காமிக்கிறதுக்காண்டி தான் இதை எடுத்து காமிச்சிடுறோம். ஸோ இதில் பார்த்திங்கன்னா இது 1/2 கிலோவுக்கு மேலேயே இருக்கும் தேன் இருக்குது. இன்னும் கொஞ்சம் பின்னாடி ஃபுல்லாக எவ்வளோ ஹைட்டாக இங்கே பாருங்க. இது வந்து இன்னும் சீல் பண்ணல. சீல் பண்ணாதால் இப்போ இதை எடுக்க வேண்டாம். இன்னும் ஒரு 2-3 டேஸ் கழித்து 2 ஃப்ரேமை நம்ம திரும்பி கலெக்ட் பண்ணிக்கலாம்.
அதுக்குள்ளே நம்ம இப்போ எடுத்த 2 ஃப்ரேம்லையும் ஒரு 4-5 நாளுக்குள்ளேயே தேன் வச்சிரும். ஏன்னா இப்போ பூக்கள் அதிகமாக கிடைக்கிற காலம். திரும்ப நம்ம அழகாக பெட்டியை மூடி வச்சுட்டா போதும். இப்போ நம்ம சாதாரணமாக 0ல் இருக்குது. இந்த பாட்டிலில் நம்ம அந்த எடுத்த தேனை ஃபில் பண்ண போகிறோம். பாட்டில் வந்து 152 கிராம் இருக்குது. இங்கே உள்ள தேன் தெரியுதா? இன்னும் கொஞ்சம் மேலே தூக்கி. இப்போ தேன் பார்த்திங்கன்னா இந்த ஓரத்தில் வந்து நிற்கிது பாருங்கள். சைடில் இருந்த சுற்றி இருந்த தேன் எல்லாமே கீழே வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்த ஹனியை இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்க வேண்டியதான். தெரியுதா தேன் வருது? கொஞ்சம் லைட்டாக பின்னாடி தள்ளிக்கணும். $150 கிராம் தானே இந்த முன்னாடி பாட்டில். 130 கிராம் பாட்டில் இருந்து 382 கிராம் இப்போ இருக்குது. இது 1/4 கிலோ இந்த பாட்டிலோட சைஸ் இருக்குது. ஸோ இதை நம்ம ஏற்கனவே கலெக்ட் பண்ணி கொஞ்சம் பின்னாடி போய்க்கணும். ஏற்கனவே கலெக்ட் பண்ணி வச்ச ஹனி இது வந்துட்டு. இது இப்போ எடுத்த ஹனி. அப்படியே வச்சு ப்ரெஸ் பண்ணு. தெரியுதுங்களா? தேன் இது நம்ம ஏற்கனவே எடுத்த ஹனி. அது வந்துட்டு அது கொஞ்சம் நாள் பழசானதால் அப்படி இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. இதான் தேன். நம்ம அந்த எக்ஸ்ட்ராக்டரில் பார்த்திங்கன்னா இங்கே சைட்லலாம் இருக்கிற தேன் ஃபுல்லாக வலிஞ்சு அழகாக அடியில் போய் எண்ணெய் மாதிரி நின்றுட்டுருக்கு. தெரியுதுங்களா ஓரமா? இப்போ இங்கே பெட்டியில் வந்து நம்ம பார்த்தோன்னா நம்ம அப்போ கொண்டு போய் வச்சோம்ல, அடை உள்ளே கொண்டு போய் வச்சோம்ல, இப்போ ஒரு 3-4 நிமிஷம் ஆயிடுச்சு. இங்கே என்ன நடந்துகிட்ருக்கோம்னா எல்லா தேனீக்கெல்லாம் மேலே ஏறி அந்த அடையை சரி பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். இந்த வீடியோ நல்லா கவனிச்சிங்கன்னா புரியும். ஃபஸ்ட்டில் இந்த கடைசியில் ஒன்று வச்சோம், இந்த கடைசியில் ஒன்று வச்சோம். இப்போ பார்க்கலாம் பாருங்கள். தெரியுதுங்களா? ஃபுல்லாக தேனீக்கெல்லாம் என்ன பண்ணிகிட்ருக்கு, அந்த அடைங்களெல்லாம் சரி பண்ணிகிட்ருக்கு. இப்போ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா தெரியுது, விரல் தெரியுற இடத்துலலாம் கடிச்சதெல்லாம் சரி பண்ணிகிட்ருக்குங்க. வெயிட்லெஸ்ஸாக இருக்குது நம்ம எடுத்து தேன் எடுத்ததால். இப்போ இதில் பார்த்திங்கன்னா நான் சொன்னோம் நசுக்கிட்டோம் நம்ம அப்படின்னு சொன்னோம். அது எல்லாத்தையுமே அப்படியே கரெக்டாக கடித்து சரி பண்ணிகிட்ருக்கு பாருங்கள். நம்ம இந்த மாதிரி இப்படி தேன் எடுத்தோம்னா ஒரு வருஷத்துக்கு 5-8 ஹார்வெஸ்ட் நம்மளால் எடுக்க முடியும். ஒரு ஹார்வெஸ்ட்டுக்கு 1 கிலோ அப்படின்னு குறைஞ்சபட்சம் வச்சுட்டா கூட நம்மளால் நல்ல ஈல்டாக எடுக்க முடியும். அப்படி நம்ம செய்கிறதுக்கு தேவையான முக்கியமான வேலை வந்து இந்த மாதிரி அடைங்களை வந்து கரெக்டாக கட்ட வைக்கணும். கரெக்டாக அது வச்சது கரெக்டாக சீல் பண்ணிச்சுன்னா நம்ம தேன் எடுத்தணும். ரொம்ப நாளும் விடக்கூடாது. விபி ஹனியின் வீடியோவை பார்த்தமைக்கு மிக்க நன்றி.